வெல்கம் பேக் டு விஐபி என்டர்டைன்மெண்ட். நம்ம இன்றைக்கி உடம்பு சளி பிடிச்சிதுன்னா, அப்புறம் இருமல், இந்த மாதிரி தண்ணி மாற்றினா நம்மளுக்கு வரும், இல்லாட்டி கிளைமேட் மாறினா வரும். ஜென்ரலாக எல்லாருக்கும் அடிக்கடி வர்றது தான். இதை வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறாங்க, கேளுங்க. இப்போ நம்ம வீட்டில் வச்சு இருமல் சளி இருந்தால் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பட்டை ஒரு சின்ன இஞ்சி துண்டளவு எடுத்துக்கோங்க. லவங்கம் 2, ஏலக்காய் 2, மிளகு 5, பூண்டு 2 பல், பனங்கற்கண்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. வெற்றிலை நான் 4 வெற்றிலை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம 4 பேருக்கு இந்த டம்ளரால 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போறோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றதுக்கு முன்னாடி இது எல்லாமே பொடி பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, பூண்டு இது எல்லாமே நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு டம்ளர் எடுத்து தண்ணி, நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போறேன். 200 ml இது 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போறேன். ஒரு ஆளுக்குன்னா எவ்வளவு தேவைப்படும்? ஒரு ஆளுக்குன்னா ஒரு டம்ளரே போதும். நான் 4 பேருன்றதுனால 4 டம்ளர் இப்போ நீங்க ஒரு ஆளுக்கு போடணும் அப்படின்னா, சின்ன பசங்களா இருந்தா ஒரு வெத்தலை போடுங்க, பெரியவங்களா இருந்தா 2 போடுங்க. அதே மாதிரி கிராம்பு 1 எடுத்துக்கோங்க, மிளகு 3 போடும், பூண்டு 1 போதும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 4 பேருன்றதுனால எல்லா பொருளுமே கொஞ்சம் அதிகமா வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டேன். வெற்றிலைய நம்ம இப்படி கையாலே கிள்ளி போட்டுடலாங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி ஒரு டம்ளர் அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்கணும். இருமல் சளி இருந்தாலும் சரியாகும். வெற்றிலையை கிள்ளி போட்டாச்சு. இப்போ பனங்கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, இதுவும் இது கூடவே போட்டு கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். இப்போ போட்டிருக்கேன் எல்லாமே. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு டம்ளர்ல ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த பொருள் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் தப்பில்லை, கூட குறைய இருந்தாலும். பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்றதுக்காக நீங்க பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கூட போடுங்க, ஒன்றும் தப்பில்லை. பெரியவங்களுக்கு அதிகமா இருந்தாலும் குடிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம 4 டம்ளர் எடுத்து ஊத்தணும். இப்ப 2 டம்ளர் தான் சுண்டி வந்திருக்கு தண்ணி. இப்ப இத பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். சளி இருமல் இருக்கும்போது இதை கொடுங்க. இது ஒரு டைம் குடிச்சாலே இருமல் குறையும். நீங்க தொடர்ந்து ஒரு 3 வாட்டி கொடுத்தீங்கன்னா சுத்தமா இருமல் வராதுங்க. பெரியவங்களுக்கு எவ்வளவு அளவு, சின்னவங்களுக்கு எவ்வளவு? இப்ப இது ஒரு டம்ளர்ல பாதி. சின்னவங்களுக்கு ஆகட்டும், பெரியவங்களுக்கு ஆகட்டும். சின்ன பிள்ளைங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு 10 ml கொடுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் 10 வயசு 12 வயசுன்னா பாதி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு முக்கா கொடுத்தா கூட ஒன்றும் பரவாயில்ல, ஏன்னா அவங்க குடிப்பாங்க. அதனால சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுங்க. எல்லாமே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம செஞ்சிருக்கோங்க. இது எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. நம்ம தாராளமா கொஞ்சம் அதிகமா இருந்தா கூட தப்பில்லை. இப்போ இது எந்த ஒரு மூலிகை வீட்டில் உள்ளதாங்க, மிளகு, பூண்டு இதெல்லாம் வச்சுதான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம கெமிக்கல்லாம் எதுவுமே இல்லை. இது கொஞ்சம் அதிகமாக குடிச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இருமல் வந்தா கண்டிப்பா இதை தாராளமா குடிக்கலாம். தொடர்ந்து ஒரு 3 வேளை குடிங்க, சுத்தமா இருமல் நின்றுடும். இது மாதிரி குடிச்சு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுங்க. சளி இருமல் எதுவும் இந்த டைமில் எதுவுமே வராமல் பார்த்துக்குங்க.
இது நல்லா எஃபெக்டாக காமிக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் பெல் பட்டன் எடுத்துங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி புதுசாக வீடியோ போடுறேன். அது வந்து வீடியோ உங்களுக்கு வரும். எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ். நன்றி. பார்த்ததுக்கு நன்றி.